ரீசெண்டாக வந்த படங்களில் வந்து கங்குபாய் கத்தியவாடின்னு ஒரு படம் வந்துச்சு ஹிந்தி சினிமாவில் பாலிவுட். அதில் வந்து பார்த்திங்கன்னா அதில் கங்குபாய்ன்ற பொண்ணு வந்து கங்காபாய்ன்ற பொண்ணு கங்குபாயா எப்படி அதில் மாறிச்சுன்றதை அந்த படத்தில் காட்டியிருப்பான். அது போய் ஒரு பிராத்தல் ஹவுஸில் ப்ராஸ்டிடியூஷன் விஷயத்தில் போய் மாட்டிக்கும். அதை ஒரு சிக்க விட்டு போயிடுவான். இப்போ உள்ளே போய் அது மாட்டுறப்போ அதோடைய பெயின், அதோட இம்மாரல் பெயின் வந்து அதோட இம்மாரல் ஆக்டோடைய பெயின், அதில் இருக்கிற டிப்ராவிட்டி அதெல்லாம் அந்த பொண்ணு உணரும். அதில் இருக்கிற கேவலம் வந்து அதுக்கு புரியும். அது தப்பு, அது சரியில்லை, அதை பண்ணக்கூடாது அப்படின்றது நல்லாவே அது ஒரு ஃப்ரெஷ்ஷான பொண்ணாக இருக்கும்போது அது தெரியும். ஆனால் அதே பொண்ணு வந்து போக போக அந்த கோர்ஸ் ஆஃப் டைமில் வந்து அந்த அந்த ப்ராத்தல் ஹவுஸுக்கு அது ஹெட் ஆயிரும். அது இன்சார்ஜ் ஆகும்போது அது வந்து சரிதான் அப்படின்ற அளவுக்கு சோஷியல் சர்வீஸ் அது அப்படின்ற அளவுக்கு அது தன்னோட தப்பை வந்து பாவங்களை வந்து ஜஸ்டிஃபை பண்ணும். ராங் ஜஸ்டிஃபிகேஷன்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதை லீகலைஸ் பண்ணுன்ற அளவுக்கு அந்த படத்தை அது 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 பண்ணும் அந்த பொண்ணு. பொலிட்டிக்கல் ப்ராப்பகண்டாலாம் பண்ணிகிட்ருக்கும். அப்படி இருக்கும்போது அது எவ்வளோ ஆபத்தான விஷயம், அது எப்படி சோஷியல் சர்வீஸ் ஆகும். அது வந்து இதுக்கு எதிராக ஏன் பெரிய ஃபெமினிசம் பேசுகிறவங்கலாம் வந்து இதில் ஃபெமினிஸ்ட் ஆக்டிவிஸ்டாலாம் இருக்கிறவங்கலாம் வந்து ஏன் இதுக்கு எதிராக பேசலை, கொடி பிடிக்கல, எத்தனை பேர் பிடிச்சாங்க அப்படின்னு தெரில. பட் அது ஒன்றும் பெருசாக அது ஃப்ளேரப் பண்ணலாம் அவங்க. அப்போது பொண்ணை வந்து சந்தை பொருளாக, வியாபார பொருளாக, போதைப் பொருளாக பார்க்கக்கூடாதுன்றவங்க ஏன் இதெல்லாம் இது வந்து எதிர்த்து பேசலை, எது கேட்கல அப்படின்னா சின்ன வந்து பாவத்தை ராங் ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்க அவங்களும் நினைக்கிறாங்களோ அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்போது என்ன தான் அதை வந்து ஃபில்ம் மேக்கிங், ஸ்க்ரீன் ப்ளே இதெல்லாம் விண்டேஜ் மாடல் எடுத்திருந்தாலும், அந்த குவாலிட்டி அதில் இருந்தாலும், ஆனால் கருத்தியல் ரீதியான குவாலிட்டி அதில் இல்லை. அது வந்து பிளண்டர் இருக்குது, அது ஹார்ம்ஃபுல்லாக ஈவன் டேஞ்சரஸாகவும் இருக்குது சமுதாயத்துக்கு அப்படின்றது தான். அதனால் அது வந்து எவ்வளவு தவறான விஷயங்களை வந்து பிரபலமாக்கினாலும் அது தவறு தான். அப்படிங்கும்போது அந்த படத்துக்கு எதிரான விஷயங்களை வந்து நம்ம யோசித்து அந்த படத்துக்கு எதிரான விஷயங்களை சொல்லணும், பரப்பணும் அப்படின்ற விஷயங்கள் வந்து அந்த கருத்தியல் ரீதியான பரப்புதல் இருக்கணுன்றதுக்காக சொல்கிறேன்.